ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலுக்காக நான் செஞ்ச அவல் லட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவு சிவப்பு அவல் எடுத்துக்கிட்டேன். அந்த சிவப்பு அவலை நல்லா கழுவி தண்ணி நல்லா இருத்து எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதில் இருக்க அழுக்கு போகணுன்றதுக்காக தான் இதை கழுவுறது. இல்லைனா வறுத்து கூட செய்யலாம் இதை நம்ம. இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஒரு டீஸ்பூனாலே நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மேஷ் பண்ணி எடுத்ததை நீங்கள் கையாலே கூட பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவு தேங்காய் போட்டிருக்கேன். அதை கூடவே பாதாம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பாதாம் வேணாலும் எடுத்துக்கலாம், முந்திரி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை வேறு எதனா நட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த பாதாமை நல்லா குட்டி குட்டியாக நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன் பவுட்ரு பதத்துக்கு. முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு கடித்து சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பவுட்ரு பதத்துக்கு இந்த பாதாம் பவுட்ரை நான் அந்த அவலோடு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் நெய்யும் இதில் போட்டுக்கிட்டேன். நான் போட்ட 1 கிண்ணம் அவலுக்கு 1 டீஸ்பூன் நெய் சரியாக இருந்துச்சு. இப்போ இது கூடவே நான் 2 டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தித்திப்பு இன்னும் வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பவுட்ரு பதத்தில் ஒயிட் சுகர் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த லட்டு செய்கிறதுக்கு எடுத்துக்கிறது நாட்டு சர்க்கரை தான். இந்த நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். உடலுக்கு எந்தவித பாதிப்பும் வராது. சுகர் பேஷண்ட்லாம் கூட இந்த லட்டை எடுத்துக்கலாம் தாராளமாக. உங்களுக்கு ஒயிட் சுகர் தான் பிடிக்கும் அப்படின்னா அதுவும் இதுக்குள்ளே சேர்த்து செய்யலாம். ஆனால் அதை மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பதத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். இதை அப்படியே லட்டு பதத்துக்கு நம்ம லட்டு ஷேப்புக்கு பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லா இறுக்கமாக பிடிங்க. இறுக்கமாக உருட்டினீங்கன்னா தான் அந்த லட்டு உதிராமல் இருக்கும். இதில் கலந்து நம்ம ஆரம்பத்திலே தண்ணியில் கழுவுனதுனால இதில் நெய்யும் போட்டிருக்கோம். இது ரெண்டுமே சேர்ந்து லட்டு உதிராமல் லட்டு டக்குன்னு உடஞ்சி போகாத அளவுக்கு நல்லா இறுக்கமாக இருக்கும். இப்போ இதை நம்ம பவுடர் சுகர்லேயும் உருட்டி வைக்கலாம். இல்லைன்னா நம்ம எடுத்துக்கிட்ட நட்ஸ் எல்லாத்தையும் நல்லா தூளாக சீவிட்டு இதுலேயும் உருட்டி வைக்கலாம். இல்லைனா தேங்காவை கூட நம்ம பவுட்ரு பண்ணி அதுலேயும் இந்த லட்டை உருட்டி வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எடுத்துக்கிட்ட 1 கப்பு அவளுக்கு 5 லட்டு வந்துச்சு. எங்கள் வீட்டில் நிறைய ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்கன்றதுனால இந்த 5 லட்டுமே செஞ்ச உடனேவே ஒருத்தியே சாப்பிட்டுட்டா. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு இந்த லட்டு. இந்த மாதிரி நீங்கள் கேஸு பயன்படுத்தாமல் உடனடியாகவே நம்ம ஒரு ஸ்நாக்ஸு ஐட்டமாக கூட இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. இதில் நட்ஸ் எல்லாம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு செஞ்சோம்னாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த பாதாம் பொடியிலேயே நல்லா இந்த லட்டை உருட்டியே எடுத்து வச்சுட்டேன். மேலே அழகுக்காக அதே பாதாமை குட்டி குட்டியாக வச்சு ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவல் லட்டு உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணணுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. உங்களில் யாருக்கெல்லாம் அவல் லட்டு பிடிக்குன்னு சொல்லுங்கள். நான் செஞ்ச இந்த அவல் லட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னவா செஞ்சு படைப்பீங்க அப்படின்றதையும் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.